ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கேட் ஆல் இன் ஒன். திங்கள் செவ்வாய் 2 நாள் வீடியோவை ஒட்டுக்கா பார்க்கலாங்க. திங்கக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னோடய பசங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செஞ்ச மட்டன் குழம்பே இருந்தது. தோசை சுட்டு மட்டன் குழம்பு ஊற்றி கொடுத்து சாப்பிட்டாங்க. லஞ்சுக்கு சாதம், கேரட் பீட்ரூட் பொரியல் பரட்டினது, ரசம் வச்சு பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டேன். லஞ்சுக்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் எங்கள் அத்தை கீரை கடைஞ்சி கொடுத்தாங்க. கீரை கடையல், ரசம், தயிர் வச்சு எங்களோட லஞ்சை சாப்பிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எங்கள் அத்தை குச்சிக்கிழங்கு வேக வச்சு கொடுத்தாங்க. குச்சிக்கிழங்குக்கு நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி எப்பயுமே சாப்பிடுவேன். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்தது. என்னோடய பசங்களுக்கு ஈவினிங் ஆனுவல் டே செலிப்ரேஷனுங்கனால என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு பேக் பண்ணேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை உப்புமாவும், லஞ்சுக்கு பச்சை பயிறு சாதம் பரட்டி ரசம் வச்சு 2 பெரிய நெல்லிக்காவும் வச்சு பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். கோதுமை ரவை கம்மியாக இருக்கவும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும் கோதுமை ரவை உப்புமா செஞ்சு கொடுத்துட்டேன். என்னோடய பசங்க காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டதுக்கப்புறம் தோசை சுட்டு தக்காளி மசியல் செஞ்சு கொடுத்தேன். இந்த தக்காளி மசியல் யூடியூப் சேனல் பார்த்தாங்க செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கலைங்க. என்னோடய பெரிய பையன் ட்ராமாவுக்கு டப்பி கொடுக்கறனால அவர் மதியமே கிளம்பிட்டார். நானும் என்னோடய சின்ன பையனும் சாதம் பச்சை பயிர் கடையில் வச்சு சாப்பிட்டோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வரத்துக்கு நைட் ஆகிடும்னு ஈவினிங்கே சாதம்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டேன். நைட்டு சாப்பிட்டு படுத்து வைக்கலான்ட்டு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு பஸ் ஏறி வீட்டுக்கு வரத்துக்கே 8:15க்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த நாள் பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டின்னரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.